வெல்கம் டு குலதேவா விலாக்ஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டு ஓட்டு மேலே தேங்காய் வந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு சரி இந்த தென்னை மரத்தை வெட்டலாம்னு சொல்லிட்டு ஆளுங்களை வர வச்சு வெட்டினாங்க. முடிச்சு விட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் பாத்ரூமை நம்ம சேஃப்டி பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு தென்னை மரம் வந்து ரொம்ப அந்த பக்கம் சாஞ்சிருந்தது. அதனால் டிராக்டரை வர வச்சு கட்டி இழுத்துட்டேங்க. ரெண்டுமே சேதாரம் எதுவும் இல்லாமல் சேஃபாக முடிஞ்சுது. அடுத்தபடியாக தென்னஞ்சோரை எடுத்து நாக் அவுட் பண்ணிட்டு வந்தாங்க. இதுக்கு தூக்க தேவையில்லை ஆளு